Hello children, 3rd standard English, our kitchen. Hi, I am Nila. I help in the kitchen. Do you? நான் நிலா. நான் சமையல் அறையில் உதவி செய்வேன். நீங்கள் children, do you help your mother in your kitchen? Yes? Okay, good. Children, this is a kitchen. இது ஒரு சமையலறை. இங்கே இருக்கிற யூட்டன்சில்ஸ் பாத்திரங்களுடைய நேமை நாம் லுக் அண்ட் சே பார்த்து சொல்லணும். ஓகே, குட். த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஃபனல். ஃபனல் நம்ம என்ன சொல்லுவோம்? எண்ணெயெல்லாம் எதை வழியாக ஊற்றுவோம்? ஃபனல். தென் ஸ்ட்ரெயினர். ஸ்ட்ரெயினர் வடிகட்டி. Okay, good. Mixie. What is this? Mixie. Do you have mixie in your house? Good. Pot. What is this? Pot. Pot. Good. கிச்சன்ல முக்கியமா என்ன இருக்கும்? எஸ், ஸ்டவ். ஸ்டவ் அடுப்பு. Good. Table spoon. டேபிள் ஸ்பூன். காய்கறிகளை எது மேலே வச்சு கட் பண்ணுவோம்? எஸ், கட்டிங் போர்டு. கட்டிங் போர்டு. சர்னர் மத்து. நைஃப். சில்ட்ரன், வாட் இஸ் திஸ்? நைஃப். Do you have knife in your kitchen? Yes. What is this? Do you know its name? Yes, peeler. Peeler. Good. Go to the next thing. Tongs. Tongs. Good. Look, what is this? Yes, pan. Pan. Ladle. Ladle. குழிக்கரண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே கிண்ண மாதிரி இருந்தால் பவுல். பவுல். பொருட்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க இல்லையா? நம்ம ஸ்கூலில் இருக்குல்ல, ட்ரே. ட்ரே. தென் பூரிக்கட்டை. ரோலிங் பின். சே, ரோலிங் பின். குட். லுக் சில்ட்ரன், திஸ் இஸ் அ கெட்டில். வாட் இஸ் திஸ்? எஸ், கெட்டில். Do you have a kettle in your kitchen? Okay. Look, what is this? Yes, tumbler. Tumbler. Good. Do you have plate? Yes, this is a plate. Plate. Lota. சொம்புன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் லோட்டா. லெமன் ஜூஸர். எலுமிச்சம்பழம் சாறு பிழியறது. லெமன் ஜூஸர். கிரேட்டர். கிரேட்டர். CV. Look children, cup and saucer. Cup, saucer. Okay children, do you know more things in your kitchen? Do you recall this? Okay, thank you.